ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை போண்டா பண்ண போகிறோம். அதுக்கு 2 கப்பு கோதுமை மாவு, 4-5 வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூனு, ஒரு சிட்டிகை சோட்டா மாவு. இது நம்ம தண்ணி ஊற்றாமல் கையில் முதல்ல பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை மிக்ஸ் பண்ணுவோம். இதில் நீங்கள் எந்த வகையான கீரையும் சேர்த்துக்கலாம், இது உங்களோட விருப்பம்தான். கீரை சேர்த்தா இன்னமும் போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பொரித்து எடுத்துப்போம். இது கோதுமை மாவு பண்ணுறதுனால ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதனால் பெரியவங்களுக்கோ சின்ன பசங்களுக்கோ தாராளமாக கொடுக்கலாம். பொன்னிறமாக ஆனதும் எடுத்து பரிமாறுவோம். இது டீ டைமுக்கு இன்னமும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.